ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரெசிபி வித் மீ அண்ட் மம். நம்ம இன்றைக்கி இஞ்சி மல்லி ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இஞ்சி மல்லி ரசம் செய்கிறதுக்கு 2 தக்காளி எடுத்திருக்கேன், 1 டீஸ்பூன் மல்லி விதை எடுத்திருக்கேன், 1 துண்டு இஞ்சி, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, 4 பூண்டு எடுத்திருக்கேன், 1 கோழி குண்டு சைஸுக்கு புளி. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் மிளகு, ஜீரகம், பூண்டு, இஞ்சி, தனியா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வந்துக்கோங்க. அம்மியில் வச்சு அரைச்சி செஞ்சிங்கனாவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு சளி பிடிச்சிருக்கும் போது இல்லை காய்ச்சலாக இருக்கும்போது தனியா யூஸ் பண்ணி இப்படி ரசம் வச்சு சாப்பிட்டா சளிக்கு ரொம்பவே நல்லது. சளியை உடனே கண்ட்ரோல் பண்ணும். தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் தனியா ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க 2 தக்காளியை நல்லா மேஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு பேனில் 1 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடலெண்ணெய் ஹீட் ஆனதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு காஞ்சதும் ஒரு வத்தமிளகாய் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்ஸ் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். லேடிஸ்க்கு வர ஒயிட் டிஸ்சார்ஜ் ப்ராப்ளம்க்கும் தனியா நல்லா க்யூர் பண்ணுது. தனியாவை நைட்டே தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் அதை வடிகட்டி அந்த தண்ணியை எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வந்திங்கன்னா நமக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ், மென்சஸ் டைமில் வர வயிற்று வலி எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். தைராய்டும் இப்படி சாப்பிட்டுட்டு வந்திங்கன்னா தைராய்டும் ரொம்பவே நல்லா கண்ட்ரோல் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஹெல்த்தியான தனியா இஞ்சி ரசம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ, பை.